ட்ரெயினில் இருந்த இந்த மாதிரி கோஸ்ட்டை எல்லாத்தையும் பார்த்து என்ன பண்ணுறதுனே தெரியாமல் ஸ்ரீதருங்கிற ஒரு பயங்கர ஷாக்லேயும் பயத்தோடையும் இருக்கிறாரு. அதுக்கப்புறமா அங்கே இருக்கிற கோஸ்ட் எல்லாமே ஸ்ரீதரை பார்த்து முறைச்சிக்கிட்டே பக்கத்தில் வருதுங்க. இதை பார்த்து பயந்து போன ஸ்ரீதர் அங்கே இருக்கிற எலும்புக்கூடுக்கு நடுவில் ஓடுறாரு. சரி, இந்த ட்ரெயினை ஓட்டுற டிரைவர் இருப்பார், அவர்கிட்ட போய் உதவி கேட்கலாம் அப்படின்னு சொல்லி போகிறாரு. அங்கே இருக்கிற டிரைவரும் எலும்பு கூட இருக்காரு. நேரம் ஆக அந்த ட்ரெயின் கூட பாலடைஞ்சு போக ஆரம்பிக்குது, துருப்பிடிக்க ஆரம்பிக்குது. இதெல்லாம் பார்த்த ஸ்ரீதர் கண்ணை மூடி கடவுளை வேண்ட ஆரம்பிக்கிறாரு. டக்குன்னு அங்கே கேட்டுட்டு இருந்த ட்ரெயின் வர சத்தம், அந்த அமானுஷன் உருவம் நடந்து வர சத்தம் எல்லாமே நிற்கிது. ஏன்னு எல்லாமே திரும்பி பார்க்குறாரு. டக்குன்னு அங்கே விடியவும் செய்யுது. விடிஞ்சதுக்கப்புறம் அந்த ட்ரெயின்லேருந்து கீழே இறங்கி இந்த ட்ரெயினில் ஏன் இப்போலாம் நடக்குது அப்படின்னு சொல்லி ஆராய்ச்சி பண்ணலான்னு சொல்லி ஸ்ரீதர் கிளம்புறாரு. அப்போ தான் இதே பிப்ரவரி 19 அன்னைக்கு 1885 ஒரு ட்ரெயின் ஆக்சிடென்ட் நடந்துச்சு. அதில் பல கோடி மக்கள் இறந்து போனாங்க. அதில் ஒரு சின்ன குழந்தை இறந்து போச்சு. இந்த மக்களோட ஆவியும் இந்த சின்ன குழந்தையோட ஆவியும் தான் இங்கே நடக்கிற அமானுஷமான விஷயங்களுக்கு காரணமாகவே இருந்துச்சு. இப்போவும் கூட பிரான்ஸ் நாட்டில் இந்த ட்ரெயின் அங்கேயே தான் நிற்கிறதாகவும் இப்போவும் அந்த மாதிரி அமானுஷமான நிகழ்வுகள் நிறைய பேருக்கு நடக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. ஓகே வியூவர்ஸ், இப்போ போட்ட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் மறக்காமல் சர்ப்ரைஸ் பண்ணுங்கள். தேங்க்யூ.